ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பளம் குழம்பு தாங்க. நல்லா டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னா நான் இன்னைக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். தேங்காய் எதுவும் சேர்க்காம இன்னைக்கு அப்பளம் குழம்பு எப்படி செய்யலான்னு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட போகிறேன். நல்லெண்ணெயிலேயே நான் இன்னைக்கு அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்கிட போகிறேன். அதே எண்ணெயில் நம்ம குழம்பும் செஞ்சிடலாம். குழம்பு நல்லெண்ணெயில் செய்யும் போது ரொம்ப குழம்பு டேஸ்டியாக இருக்கும். இன்னைக்கு அப்பளத்தை நான் நல்லெண்ணெயிலே பொரிச்சு எடுத்துக்கிட போகிறேன். இன்னைக்கு அப்பளம் குழம்புக்கு 7 அப்பளத்தை நான் இன்னைக்கு பொரிச்சு எடுத்துக்கிட போகிறேன். இந்த அப்பளம் குழம்புக்கு சைட் டிஷ் ஆம்லெட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா 10 நிமிஷத்தில் நம்ம இந்த குழம்பு செஞ்சு முடிச்சிடலாம். இன்னைக்கு இப்போ அப்பளத்தை நம்ம ஒரு 7 அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் 7 அப்பளத்தை பொரிச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதே எண்ணெயில் கடுகு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. 15 சின்ன வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருப்புலையே நான் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இப்போ இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஒரு தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன். அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அப்பளத்தை சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக போடாமல் மீடியம் சைஸ் பீசஸாகவே போடுங்க. அப்பளத்தை நொறுக்கி நான் எல்லா அப்பளத்தையும் நான் இப்போ குழம்புல சேர்த்துக்கிட போகிறேன். எல்லா அப்பளத்தையும் சேர்த்தாச்சு. மறுபடியும் ஒருக்க நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டோம். மறுபடியும் இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, அப்பளம் குழம்பு நல்லா டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. டேஸ்டியான ரெசிபி. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த குழம்பு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி அப்பளம் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒருக்க இந்த அப்பளம் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்க. ஓகே, பாய்.